Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா என்னோட ஃப்ரிட்ஜ் ரிவ்யூ பார்க்க போறோம். வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். என்னோட ஃப்ரிட்ஜ் நேம் பாத்தீங்கன்னா மார்க். இது வந்து Flipkartோட பிராண்ட். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா சைடு பை சைடு டோர் இருக்கு. சோ இது ஒரு டோர் அண்ட் இது ஒரு டோர். ஸோ டபுள் டோர் ஃபங்க்ஷன் இருக்குது, அதாவது சைட் பை சைட் டோர் இருக்குது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் அண்ட் இந்த சைட் ஃபுல்லாகவே ஃப்ரீசர் வருது. இந்த ஃப்ரிட்ஜோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 560 லிட்டர்ஸ் வருது. ஃப்ரிட்ஜ் சைட் பார்த்தீங்கன்னா 350 லிட்டர்ஸும் ஃப்ரீசர் சைட் பார்த்தீங்கன்னா 216 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்கு. அண்ட் இன்னொன்று இதோட எனக்கு இந்த ஃப்ரிட்ஜில் பிடிச்சது என்னன்னா அதோட ஃப்ரீசிங் ஃபங்க்ஷன் தான். இப்போ நார்மல் ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கும்போது ஒரு 15 மினிட்ஸில் ஃப்ரீஸ் ஆகுதுன்னா இந்த ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைக்கும்போது அதை விட 50% வந்து கம்மி டைம் தான் எடுத்துக்குது ஃபார் ஃப்ரீசிங்க்கு. அண்ட் இன்னொன்று இந்த ஃப்ரிட்ஜ் நான் வாங்கி 3 இயர்ஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் இதில் அந்த ஃப்ரோஸ்டிங் ப்ராப்ளம், அதாவது ஐஸ் ஃபார்ம் ஆகுள்ள அந்த ப்ராப்ளம் வந்ததே கிடையாது. ஏன்னா இதில் ஆட்டோமேட்டிக் டீஃப்ரோஸ்ட் இருக்குது. அந்த ஃப்ரோஸ்ட் ஃபார்ம் ஆனால் கூட அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் பண்ணிடும். அது வந்து இந்த ஃப்ரிட்ஜோட ப்ளஸ். அண்ட் இன்னொன்று இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, நம்ம அந்த நார்மல் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் இருக்கும், அந்த கூலிங் மோட் சேஞ்ச் பண்ண ரெகுலேட்டர் இருக்கும். பட் இதில் ரெகுலேட்டர் கிடையாது, எல்இடி டச் கண்ட்ரோல் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த எல்இடி டச் கண்ட்ரோல் தான் இருக்குது. இதில் தான் நம்ம மோடை மாற்ற முடியும். அண்ட் டெம்பரேச்சர் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மைனஸ் ரெடியூஸ் எல்லாமே இந்த எல்இடி டச் கண்ட்ரோல் வச்சு தான் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் டிஸ்பென்சர் இருக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணுவோம், வாட்டர் பாட்டில் நம்மளுக்கு கூலிங் வாட்டர் வேணும்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி வைப்போம். பட் இங்கே வந்து நீங்கள் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி வைக்க வேணாம். உள்ளே வந்து ஒரு 3 லிட்டர் கெப்பாசிட்டி டப் இருக்குது. அதில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சிங்கன்னா இது வழியா நீங்க தண்ணி பிடிச்சிக்கலாம். அதாவது கோல்டு வாட்டர் வரும், நீங்க இதுல வழியா பிடிச்சிக்கலாம். இது இந்த ஃப்ரிட்ஜோட ரிவ்யூ. அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 52,990 ருபீஸ் வருது. இப்போ கரண்ட் பிரைஸ் 52,990 ருபீஸ். நான் 3 இயர்ஸ் பிஃபோர் வாங்கும் போது இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 55,000 வந்துச்சு. ஸோ 3,000 இப்போ கம்மியா இருக்கு. நான் வாங்கினதை விட 3,000 கம்மியா இருக்கு. இந்த கிரைட்டீரியா, இந்த ஸ்பெசிபிகேஷன் இருக்கிற அதர் பிராண்ட்ல நீங்க ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா 70,000 80,000 வருது. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. நான் வாங்கி 3 இயர்ஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளம் எதுவுமே வந்தது கிடையாது. இப்போ வரைக்கும் ஒரு சர்வீஸ் எதுவுமே எனக்கு ப்ராப்ளம் எதுவும் வந்தது கிடையாது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க லைக் ஒரு 5 to 6 மெம்பர்ஸ் உங்க ஃபேமிலியில இருக்கீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு மோர் தென் எனஃபாவே இருக்கும். இப்போ நான் இந்த எல்இடி டச் கண்ட்ரோல் எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன். பாருங்க, இதுதான் அந்த எல்இடி டச் கண்ட்ரோல். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அன்லாக் பண்ணிக்கணும். ஒரு 3 செகண்ட்ஸ் இப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவே அன்லாக் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். லைக் ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ நான் 5 டிகிரிலையும் ஃப்ரீசர் வந்து 18ல் வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்து இன்னும் கொஞ்சம் கூலிங்காக வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மோட் இதை பாருங்கள் இப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம். மைனஸ் வேணுமா ப்ளஸ் வேணுமான்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி தான் ஃப்ரீசரும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஆப்ஷன், பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோடு நீங்கள் ஒன்று இருக்கா, இந்த மோடில் போனீங்கன்னா ஆம்பியன் மோடு ஒன்று, இன்னொன்று ஹாலிடே மோடுன்னு 2 இருக்குல்ல. இந்த ஹாலிடே மோடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 5 days 6 days எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்கன்னா என்ன பண்ணலாம், இந்த ஹாலிடே மோடில் நீங்கள் போட்டு போயிடலாம். இப்படி ஹாலிடே மோடில் நீங்கள் போடுறதுனால அந்த மினிமம் கூலிங் மட்டும் அது மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். அகெயின் நீங்கள் வந்த உடனேவே திரும்பி நீங்கள் மோடை சேஞ்ச் பண்ணிவிட்டு நார்மல் ஆம்பியன் மோடில் நீங்கள் போட்டுடலாம். அண்ட் இன்னொன்று, இந்த ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு வந்து இவ்வளோ பெருசாக இருக்கே, அண்ட் இவ்வளோ 178 மீட்டர் ஹைட்டு, 178 சென்டிமீட்டர் ஹைட் இருக்குது இந்த ஃப்ரிட்ஜு. அண்ட் 560 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு நிறைய பவர் கன்சியூம் பண்ணுமான்னு நினச்சிங்கன்னா கிடையாது. 1.06 யூனிட் பர் டே அவ்வளோதான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து கன்சியூம் பண்ணுது. பர்சனலி வந்து எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ சீக்கிரம் நான் எதுவும் ரிவ்யூ சொல்ல மாட்டேன். நான் யூஸ் பண்ணி 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் இந்த ஃப்ரிட்ஜோட ரிவ்யூ நான் இப்போ சொல்லியிருக்கேன். பெஸ்ட். எங்கள் வீட்டுக்கு வர யாராக இருந்தாலும் இந்த ஃப்ரிட்ஜ் பற்றி கேட்காம இருக்க மாட்டாங்க. ஆப்வியஸ்லி அது ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் கேட்டால் கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவாங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதில் வந்து என்ன டிசைன் இருக்குன்னு பாருங்கள். ப்ரீமியம் கிளாஸ் டிசைன் இருக்குது. இந்த டோரில் வாட்டர் டிஸ்பென்சர் இருக்குது, ஹாலிடே ஃபங்க்ஷன் இருக்குது, இன்டெலிஜென்ட் எல்இடி டச் கண்ட்ரோல், அல்ட்ரா குவைட் ஆப்ரேஷன். அது உண்மை தான். இதில் வந்து சவுண்டு வரவே வராது. இப்போ கூட பாருங்கள், ஃப்ரிட்ஜ் ஆனில் தான் இருக்குது, எந்த சவுண்டு எதுவுமே வராது. அண்ட் எக்ஸ்பிரஸ் ஃப்ரீசர், லாங் லாஸ்டிங் ஃப்ரெஷ்னஸ். எந்த லைக் எப்படி சொல்கிறது, அந்த ஃப்ரிட்ஜில் சம் ஸ்மெல்லெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி எந்த ஸ்மெல் எதுவுமே வராது. இது பார்த்தீங்கன்னா லைக் மிரர் மாதிரி கூட ஆக்ட் ஆகும். நான் எங்கேயாச்சும் வெளியே போகும்போது லைக் மிரர் மாதிரி கூட இதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். நம்ம ரெடி ஆகிட்டு இது முன்னாடி வந்தால் நம்மளுக்கு ஒரு மிரரே தேவைப்படாது, இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் இன்னொன்று, இதில் இந்த பிளாக் கலர் மட்டும்தான் அவைலபிளான்னு கேட்டால் கிடையாது. இதில் பிளாக் அண்ட் கிரே 2 அவைலபிள் இருக்குது. இந்த பிளாக்ல வெளியே டஃப் அண்ட் கிளாஸ் போட்டிருக்காங்க பாருங்கள்.
அதனால் எந்த ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. பர்சனலி வந்து எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மார்க் பை ஃப்ளிப்கார்ட் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து நான் எவ்வளோ ஸ்டார்ஸ் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி நான் வந்து 5 to 5 கொடுப்பேன். ஏன்னா எனக்கு சோஃபார் எந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே இதில் வந்தது கிடையாது. அதனால் நான் 5 ஸ்டார்ஸ் கொடுப்பேன். அண்ட் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அண்ட் இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மார்க் ஃப்ரிட்ஜ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோட உள்ள ஃப்ரிட்ஜ், அதாவது என்னோட ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் உள்ள நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.